இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான பிசிஓடி லஞ்ச் பிளேட் தான் பார்க்க போகிறோம். சாப்பாட்டுக்கு நான் வந்து பாலக்காடு மட்டை அரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு கூட நான் வந்து கேரட் பொரியல் எடுத்துக்கிறேன். இந்த கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின் நிறையவே இருக்குது. இது ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. இந்த கேரட் பொரியலை வந்து நான் பெப்பர் போட்டு பண்ணியிருக்கிறேன். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு கூட நான் வந்து வெள்ளரிக்காய் பச்சடி எடுத்துக்க போகிறேன். இந்த வெள்ளரிக்காயில் வந்து வாட்டர் கண்டென்ட் நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. பிசிஓடி இருக்கவங்க வெள்ளரிக்காய் நிறைய எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு கூட நான் வந்து முட்டை எடுத்துக்க போகிறேன். இந்த முட்டையில் வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறையவே இருக்குது. பிசிஓடி ப்ராப்ளம் இர்ரெகுலர் பீரியட் இருக்கவங்க டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு கூட நான் வந்து பெப்பர் ரசம் எடுத்துக்கிறேன். இது வந்து நல்ல மிளகு போட்டு பண்ணுறது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.